ஹாய் விவஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் வழக்கம் போல் இன்றைக்கி கடி ஜோக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்பர் 1. ஒரு நாள் ஒரு 5 யானை கரும்பு தோட்டத்துக்கு போகுது. அதில் ஒரு 4 யானை கரும்பு சாப்பிடுது, ஒரு யானை சாப்பிடல. ஏன்? ஏன்னா அந்த யானைக்கு சுகராம். உலகத்திலே பெரிய கண் என்ன கண்? வேற என்ன? சிக்கன் தான். நம்பர் 3. ஒரு நாள் ஒரு பையன் அவன் ஃப்ரெண்டுகிட்ட, எனக்கு ஸ்கூலுக்கு போகிறதே பிடிக்கலடா. ஏண்டா? ஏன்னா எங்கள் அம்மா 4 பேர் கேள்வி கேட்காத மாரி நடந்துக்கொள்ள சொல்லியிருக்காங்கடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.